Heavy rain battered Chennai and other parts of Tamil Nadu. The rain continued to wreck the city. More than hundreds of people have been killed as incessant rain continued to batter the southern Indian city. Most of the main streets were waterlogged, bringing the city to a standstill. Many offices, schools, and colleges have been shut. As rain continued to pound Chennai, many districts in the north of the state, the flood waters from the tanks, the lakes and the reservoirs were surpassing and breached, entered the residential areas. Thousands of livings along the waterways and vulnerable areas were evacuated to the safety places. பொதுமக்கள் தற்பொழுது அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய பகுதியிலிருந்து மொட்டை மாடியில் வசிக்கக்கூடிய காட்சிகள் நம்ம நேரடியாக காண முடிகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள், பெரும்பாலான மக்களுக்கு எந்த வகையிலும் உணவு எந்த வகையிலும் இந்த பகுதியில் இதுவரை வந்து சேரவில்லை. மெட்ரோ ரயில் செல்லக்கூடிய ஒரு உயர்மட்ட பாலமானது இந்த பகுதியிலிருந்து இந்த காட்சிகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நாங்கள் ரெடி பண்ணி கீழே வரத்துக்குள்ளே ஐம் லிவிங் இன் திஸ் ஹவுஸு. கீழே வரத்துக்குள்ளே ஆள் உயரத்துக்கு மேலே தண்ணி வந்தாச்சு. வெளியில் போக முடியல. வாட்டர் ஃபோர்ஸ் வந்தேன். நான் ஐம் ஏஜ் அபவுட் 68 இயர்ஸ். நானும் என் ஒய்ஃப் 2 பேரும் மேல் மாடியில் அப் டு ஃபஸ்ட் ஃப்ளோர் தண்ணி வந்தாச்சு. பிஃபோர் நைட்டு 12 o'clock 1 o'clock வந்துடுச்சு. உட்காந்துருக்கோம். வி ஆர் சீக்கிங் ஹெல்ப். நோபடி ரெஸ்பாண்டட். ஹெலிகாப்டர் போயிட்டே இருக்கிறேன். சட்டை அவுத்து காட்டுறேன், எல்லாம் பண்ணுறேன். நோபடி ரெஸ்பாண்டட். வெள்ளம் வந்து ஏற்கனவே சின்ன வெள்ளம் வந்தது மேடம். வந்தது அப்படியே போச்சு, கொஞ்ச நேரம் போச்சு, பாதி வீடு போச்சு. அப்போ எந்த சேதாரம் இல்லை. அந்த ஒரு 4-5 நாள் மழை விட்டது, அது வீடு கைவின்னு சுத்தம் பண்ணின்னு போச்சு. அதே லெவலில் வரதான் இந்த வாட்டி கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு எதிர்பார்க்காத அந்த மாதிரி வரணும்னு சொல்லிட்டு தான் ஜனவர்கள் அடித்து செல்லப்பட்டார்கள். இவர்களை தீயணைப்பு துறையினர் தேடி வருகின்றனர். Helicopter which is on an air-dropping mission across Chennai to help all those people who are marooned in their homes in various pockets of Chennai. And this is what you see. Chennai is completely flooded, and flooding could be an understatement. And official estimates say there could be around 2,500 to 3,000 people still marooned in their houses because water has surrounded their houses because of heavy rain, and also because many lakes and ponds have breached and water has inundated. And although the Tamil Nadu government has allotted 500 crore rupees, it appears that the damage is so huge, it may take a long time for things to be restored. Army has deployed boats besides the helicopters deployed by the Air Force people, and around 1,500 people have been safely rescued. It's an emotional moment here. People have gathered on the rooftop and asking for help, and Air Force personnel here are dropping their food packets, water and whatever bread packets they have so that they can manage. On board the IAF helicopter Sarang with camera person Raja, Sam Daniel,
for NDTV. This is the residential area in the heart of Chennai, and as you can see, this is a low-lying area, and therefore water to the depth of not just knees, but if you go inside, it can even get waist deep. Administration has been trying to move people away from these areas, but people are reluctant to move because their belongings are inside. உங்க வீட்லயே வந்திருத்தா உங்க கடையிலயே வந்திருத்து நீங்க? ஆமா, எங்க வீடு வந்து கீழ் வீடு. அங்கேயும் தண்ணி வந்துருச்சு, எங்களால குடியிருக்க முடியல. கடையும் எங்க கடை உள்ள இருக்கு, ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு. எங்களுக்கு எதுவுமே இங்க கிடைக்கல, தண்ணியும் வடியில, தண்ணி ஏறிக்கிட்டு தான் இருக்கு. ஒரு நிமிஷம் குடிக்க கூட தண்ணி கிடைக்கல, எங்களுக்கு காவா தண்ணி கலந்து வருது. With waterlogging happening for such a long period of time, the danger of waterborne diseases very high, and in fact safe drinking water a big concern. As you can see from this hand pump, this lady is filling in water for drinking. Idu kudikiradhukku dhaan thanni edukringla? குடிக்கிறதுக்கு வேற யார்ட்டேயும் இங்க கார்ப்பரேஷன் யாரும் சப்ளை பண்ணல உங்களுக்கு? ஆத் பக்கத்துல வந்து டேங்கர் வந்து குடுக்கறது எல்லாம் கிடையாது? தண்ணி இருக்கிறதுனால வர முடியாதுல்ல, தண்ணி இருக்கிறதால எடுத்துட்டு வர முடியாது. இங்க இந்த பக்கத்துல நான் உங்க வீடு, இது குடிக்கிற மாதிரி இருக்குமா இந்த தண்ணி? குடிக்கலாம். In Chennai with camera person Nagaraju, Uma Sudhir, NDTV. அப்படியே விட்டுட்டு வந்துச்சு. எதிர்பார்க்காத வெள்ளம், ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் வந்த வெள்ளம் அது. வெட்டி இடிக்குது மின்னல், கடல் வீரத்துறை கொண்டு விண்ணை இடிக்குது, கொட்டி இடிக்குது மேகம், கூவென்று விண்ணை குடையுது காற்று, சட்டச்சட சட்டச்சடரட்டா என்று தாளங்கள் கொட்டி கணைக்குது வானம், 8 திசையும் இடிய மழை, எங்கனம் வந்ததடா தம்பி வீரா. இந்த பகுதியில் தற்போது சுமார் 100கணக்கான பகுதி மக்கள் இங்கிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை காப்பாற்றுவதற்கு கூட இந்த பகுதியில் ஒரு மீட்பு குழுவினர் என்பது இல்லை என்பதைத்தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த நிலையில் இளைஞர்களை ஒன்றாக சேர்ந்து இங்கிருந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடியவர்களை வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றனர். கோட்டூர்புரம் பாலம் அருகே இருந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்த வெள்ளம். பகுதி மக்கள் அனைவரும் 4வது தளத்திற்கு மேல் இருந்த மொட்டை மாடியில் சென்று அமர்ந்தவர்கள் உயிர் பயத்தில் உறைந்து போகினர். கோட்டூர்புரம் பிரதான சாலையே வெள்ளக்காடானது. அடையாற்று தண்ணீர் மறைமலை அடிகள் பாலத்திற்கு மேல் செல்ல ஆரம்பித்தது. சைதாப்பேட்டையில்